ஏசி மேக்ஸ் இன்றைக்கி நம்ம 10ஆம் வகுப்பில் இருபடி சமன்பாடு கொண்ட வளைவரை வரையறது எப்படின்றத பார்க்கலாம். சால்வ் பை கிராஃப் மெத்தட் x² - 9x + 20 = 0. இதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும் வரைபடம் மூலம். எப்படின்றத பாருங்கள். இந்த இருபடி சமன்பாட்டுக்கு தீர்வு காண்க வரைபட முறையில் அப்படின்னா இது ஃபஸ்ட்டு கோஎஃபிஷியன்ட் வேல்யூ பாருங்கள். அதில் கான்ஸ்டன்ட் வேல்யூ +20ஐயும் மல்டிப்ளை பண்ணால் +20 வரணும். மைனஸ் பண்ணால் இல்லை ஆட் பண்ணால் எனக்கு -9 வரணும். இதை வந்து ஃபேக்டரைசேஷன் பண்ணிக்கிறோம். இந்த ஈக்குவேஷன் வந்து குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன் வந்து காரணிப்படுத்திக்கிறோம். அப்போ எனக்கு என்ன வருது? 5 4s are 20 வரும். மைனஸையும் ப்ளஸ் ஆகிடும் ஆட் பண்ணும் போது. எனக்கு இது வந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கிடைக்கும். இப்போ -20ஐயும் ஆட் பண்ணால் +20, மல்டிப்ளை பண்ணால் +20 வரணும், ஆட் பண்ணால் -9 வரணும். ஃபஸ்ட்டு இந்த ஃபேக்டரைஸ் பண்ணிக்கோங்க. 20ஐயும் இந்த -1 எடுத்து காரணிப்படுத்திக்கணும். காரணிப்படுத்தினா எனக்கு என்ன இருக்கும் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். எக்ஸுக்கு பாருங்கள். இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா எக்ஸ் வந்து -1லேருந்து 0லேருந்து +5 வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து எக்ஸ் நம்ம எடுத்துக்கிற வேல்யூ தான். -1 0 1 2 3 4 5 6 வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ என்ன கேட்குறாங்க? ஃபஸ்ட்டு x² கேட்குறாங்க. அப்போ இங்கே என்ன செய்யணும்? நம்ம x² வேணும். அப்போது x² வந்து 1² பண்ணால் -1² பண்ணால் வரப்போகுது, +1 வரப்போகுது எனக்கு. அதே போல் 0² பண்ணுங்கள், 1² பண்ணுங்கள், 2² பண்ணுங்கள். ஏன்னா இங்கே ஸ்கொயர்னு இருக்கிறதுனால நம்ம அதனால் எக்ஸை எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணிக்கிறோம். அப்போ ஸ்கொயர் பண்ணால் என்ன வேல்யூ வருது? -1 +1 ஆகிடும். 0² பண்ணால் 1, 1² பண்ணால் 1, 2² பண்ணால் 4, 3 9, 4 4 16, 5 20, 5 25, 6 36 வந்துடும். இது ஸ்கொயர் பண்ணிக்கிறோம். எதுக்கு? அந்த எக்ஸோட வேல்யூ எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணி இங்கே எழுதிக்கிறோம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா -9xன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ -9x அப்போனா இந்த பாக்ஸ் ஃபுல்லாக -9 எடுத்துமேட்டு இந்த எக்ஸோட வேல்யூ மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுதணும். -9 × 0 இங்கே மல்டிப்ளை பண்ணி எழுதணும். -9 × 1 மல்டிப்ளை பண்ணால் இங்கே என்ன வரும்? இங்கே எழுதணும். அப்புறம் -9 × 2 மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும் அப்படின்னு நம்ம பெருக்கணும். இப்போது -9 எக்ஸோட வேல்யூ மைனஸ் இன்ட்டு மைனஸ்னாக எனக்கு வந்து ப்ளஸ்ன்னு ஆகிடும். அது +9 வந்துடும். இதுவும் அதே போல் தான் 0. இது எல்லாமே -9. ஏன்னா 9 2 18, 1 9 9 -9, 9 3 27 அப்படின்னு எழுதியிருக்கோம். நம்ம 9 4 36, 9 5 45, 6 9 54 அப்படின்னு எழுதிக்கிறோம் எல்லாத்தையுமே. இப்போ எனக்கு என்னென்னா இது எழுதியாச்சு. -9 நம்ம இங்கே எழுதிட்டோம். அதுக்கப்புறம் என்ன இருக்குது எனக்கு அப்படின்னா +20 இருக்குது. +20 நம்ம இங்கே எழுதுகிறோம். அப்போ இந்த ஒவ்வொரு பாக்ஸையும் +20 அப்படி ஃபில்அப் பண்ணினே போகிறோம். அப்போ என்ன வரும் அப்படின்னா எனக்கு +20 அப்படின்ற மாதிரி நம்ம பாக்ஸ் பண்ணலாம். இப்போ +20 பாருங்கள். எனக்கு இது +20 +20 +20 போட்டுரும். எல்லாத்துக்குமே இந்த எல்லா பாக்ஸுக்கும் +20 போட்டுரும். கான்ஸ்டன்ட் வேல்யூ எல்லாத்தையும் போட்ட பிறகு இப்போ பாருங்கள் எனக்கு y வேணும்னா அந்த x² - 9x + 20 இது மூணுத்தையும் ஆட் பண்ணால் தான் எனக்கு என்ன வரணும்? எனக்கு y வரணும். அப்போ எது மூணுத்தையும் ஆட் பண்ணணும்? 1 + 9 + 20 இது மூணுத்தையும் ஆட் பண்ணணும். அப்போ எனக்கு இது ஒரு 30 வந்துடும். இது மூணுத்தையும் ஆட் பண்ணோம்னா 1 9 20. அதே போல் 0 0 20 கூட்டினீங்கன்னா இங்கே என்ன வரும் எனக்கு அப்படின்னா 20ன்னு வந்துடும். இது பாருங்கள் 1 20 என்ன வரும் கூட்டினீங்கன்னா 21 + -9 அது ரெண்டுத்தையும் கூட்டு கழிச்சோம்னா அப்படின்னா வரும் அப்படின்னா 12 வந்துடும். அதே போல் இதில் பாருங்கள் 20ஐயும் 4ஐயும் கூட்டினோம்னா 24 வரும். அது கூட -18 கழிக்கணும். இது இன்னும் ஒரே குறியீடு ப்ளஸ், இதுவும் ப்ளஸ்ஸு. அதனால் 24 - 18 அப்போ என்ன வரும் அப்படின்றத 24 - 18 கழிச்சோம்னா நமக்கு +6ன்னு வந்துடும். அதே போல் +20ஐயும் +9ஐயும் கூட்டிட்டா 29 வரும். +29 -27. அப்போ அதான் இது ரெண்டுத்தையும் கழிக்கப்பட்டோம்னா என்ன வரும் வேல்யூ அப்படின்றது தான் எனக்கு +2ன்னு வந்துடும். அதே போல் 20ஐயும் 16ஐயும் கூட்டிங்கன்னா 36 வரும். அப்போ -36 கழிக்கணும். அப்போ எனக்கு 36 + -36 அப்போ ஈக்குவல் என்ன வரும் அப்படின்னா 0 வந்துடும். அதே போல் 20ஐயும் இந்த 25 கூட 45 வரும். இந்த 45 -45 கழிக்கணும். ஏன்னா இது வெவ்வேறான குறியீடு. அப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 45 - 45 = 0ன்னு வந்துடும். அதே போல் இங்கே பக்கம் பாருங்கள் 9 6
54 இருக்குது, -54 இது 36 பார்த்தீங்களா? இது ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா நமக்கு என்ன வருது அப்படின்னா அதை கழிச்சோம்னா +2ன்னு வந்துடும். இவ்வளோ தான். இப்போ நமக்கு அட்டவணை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த அட்டவணையை பாக்ஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து டேபிள் போட்டாச்சு. இப்போ நமக்கு இந்த அட்டவணையில் இது எக்ஸோட மதிப்பு -1னா ஒய்யோட மதிப்பு 30, 0க்கு எக்ஸ் வேல்யூ, ஒய்க்கு வந்து +20. இது வந்து எனக்கு 1, இது வந்து +2, எக்ஸுக்கு +2, ஒய்க்கு +6, எக்ஸுக்கு +3, ஒய்க்கு +2, எக்ஸுக்கு +4, ஒய்க்கு 0, எக்ஸுக்கு +5, ஒய்க்கு 0, எக்ஸுக்கு +6, ஒய்க்கு +2. இப்போ நம்ம எப்படி கிராஃபில் பாயிண்ட் பண்ணிட்டு பிளாட் பண்ணுறது பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து எனக்கு ஒய் ஆக்சிஸ், ஒய் டேஷ்னு எழுதிடும். இது எக்ஸ் ஆக்சிஸ், எக்ஸ் டேஷ்னு எழுதிடும். இது 1 2 3 4 5 6ன்னு நம்ம எடுத்து எழுதிடும் எக்ஸோட வேல்யூ. அப்புறம் இது வந்து எனக்கு -1 லெஃப்ட் ஹேண்ட் சைடில். இப்போ எனக்கு ஒய்யோட வேல்யூ 2 டேபிள் எடுத்துடும். 2 4 6 8 10 12 14 16 20ன்னு வருது எனக்கு. இன்னும் உங்கள் கிராஃபில் பெருசாக இருந்தால் போகும் 22 24 எழுதின்னு போகும், கரெக்டாக இருக்கும். எனக்கு இப்போ பாயிண்ட் பிளாட் பண்ணணும். எந்த பாயிண்ட்டை பிளாட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த -1 வந்து 30க்கு வராது எனக்கு. ஏன்னா வேல்யூ வந்து இங்கே 30 அதிகமாக போயின்னு இருக்கு. ஆனால் என்ன செய்யணும், இப்போது 0லேருந்து எக்ஸுக்கு 0க்கும் ஒய்க்கு 20க்கு நான் எடுத்துக்கிறேன் அந்த வேல்யூ. அப்போ அந்த பாயிண்ட்டு நான் பிளாட் பண்ணோம்னா எனக்கு எங்கே வருது அப்படின்னா, இந்த இடத்துல எனக்கு பாயிண்ட்டு பிளாட் ஆகுது. எது 0,20 என்ற பாயிண்ட். இது அடுத்து என்ன பாயிண்ட் இருக்குது அப்படின்னா 1,12ன்னு அர்த்தம். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பாருங்கள், 1, எக்ஸோட 1, ஒய்க்கு 12, அந்த பாயிண்ட்டை நம்ம பிளாட் பண்ணுறோம். அதான் இங்கே எழுதியிருக்கும். அடுத்தது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸுக்கு 2, ஒய்க்கு 6. அப்போ அது எங்கே? ஆனால் அந்த பாயிண்ட்டை பிளாட் பண்ணால் 2,6 இது நேராக வந்தது. எக்ஸில் 2க்கும் ஒய்யிலேருந்து 6க்கு நேராக வர பாயிண்ட்டுக்கு பிளாட் பண்ணிட்டா அது எனக்கு 2,6 என்ற பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் என்னது 3, எக்ஸுக்கு 3, ஒய்க்கு 2 +2. அப்போ என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3க்கு ஒய்யில் எக்ஸில் 3க்கு போகிறீங்க, ஒய்யிலேருந்து 2க்கு நேராக வரும். அந்த ரெண்டு மீட் பண்ண இடம் பாயிண்ட் வைக்கிறோம். பாயிண்ட் வச்சுட்டு அந்த பாயிண்ட் வந்து எனக்கு 3,2ன்னு எழுதிடும். அடுத்த பாயிண்ட் என்ன இருக்குது அப்படின்னா 4க்கு நேராக 0 எக்ஸுக்கு, 5க்கும் 0 ஒய்யோட வேல்யூ. x4 y0, x5 y0ன்னு வருது. அப்போ எனக்கு இங்கே எழுதும் போது இதுக்கு நேராக பாயிண்ட் மேலே 4க்கு மேலே பாயிண்ட் வச்சிடும். அது 0 4,0. அடுத்தது 5,0, 6க்கு x6 y வந்து 2 அப்படின்றது எனக்கு இங்கே இருக்குது. நமக்கு இந்த வேல்யூ தான். எக்ஸ் வந்து 6ன்னு இருந்தால் ஒய் வந்து 2ன்னு இருக்குது. அப்போது அதையும் பிளாட் பண்ணிட்டோம். பிளாட் பண்ணிட்ட பிறகு இப்போ என்ன செய்கிறோம், அப்படியே ஜாயின் பண்ணுறோம். 6,2க்கு அப்புறம் ஜாயின் பண்ணிங்கன்னா இது பேரபோலா. இது பார்த்தீங்களா, இதுதான் எனக்கு பரவளையம். அந்த பரவளையத்துக்கு இது வரைக்கும் நிறுத்திட்டோம்னா இது ரெண்டுமே எங்கே டச் பண்ணுது, எக்ஸில் எக்ஸ் ஆக்சில் டச் பண்ணுதுன்னா 4க்கு நேராக தொடுது. எக்ஸ் அச்சில் இந்த வளைவரை எங்கே தொடுதோ அதான் தீர்வுன்னு அர்த்தம். 4,5 தீர்வு இது தான். இப்போ ஸ்கேல் எழுதுறோம். x axis 1 cm = y axis 1 cm = எக்ஸ்னது 1 யூனிட்டு, ஒய் வந்து 2 யூனிட்டு, 2 எடுக்கிறோம், 2 4ன்னு வரதுனால. அதனால் ஸ்கேல் எழுதிட்டோம். இப்போ ரூட் சேர்த்து எழுதணும். செட் ஆஃப் சொல்யூஷன் பாருங்கள். செட் ஆஃப் சொல்யூஷன்னா என்ன அப்படின்னா, அது வரைக்கும் பார்த்தீங்களா, இதுதான். இந்த 4,5 எந்த வளைவரை எக்ஸில் எங்கே தொடுதோ அதுதான் எனக்கு செட் ஆஃப் சொல்யூஷன். அப்போ செட் ஆஃப் சொல்யூஷன் = 4,5. நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் எழுதும்போது மூலங்களின் தன்மை, திஸ் ரூட்ஸ் ஆர் ரியல் அண்ட் அன்ஈக்குவல். இது மூலங்கள் மெய் மற்றும் வெவ்வேறானவை அப்படின்னு எழுதுகிறோம். இந்த கணக்கு உங்களுக்கு புரியுது, ரொம்ப எளிமையாக இருக்குன்னா இதை மற்றவங்களையும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.